Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே முக்கியமான வீடியோ. ஏன்னா இப்போ இருக்கிற கிளைமேட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே சளி பிடிக்கக்கூடிய ஒரு கிளைமேட்டாக மாறிடுச்சு. அதுக்காக நம்ம வீட்டிலேயே எப்படி நம்ம ஹோம் ரெமெடி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் Chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஓமாவளி தலை வந்துட்டு ஒரு 5-6 தலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு 10 மிளகு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன். மஞ்சத்தூள் ஏன் எடுத்திருக்கேன் அப்படின்னா அது ஒரு ஆன்டிபயோட்டிக், கிருமி நாசினி. அது வந்து நம்ம தொண்டையில் இருக்கிற கிருமிகள் இருக்கட்டும் இதெல்லாம் வந்து அழிச்சிடும். அதே மாதிரி உப்பும் அப்படி தான், நம்மளோட தொண்டையில் இருக்கிற கிருமிகள் இருக்கட்டும் அதே மாதிரி வயிற்றில் இருக்கிற கிருமிகள் இருக்கட்டும் அதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணிடும், ஈஸியாக அழிச்சிடும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5-6 கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு தவிர வேறு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, சால்ட்லாம் ஆட் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 1 டம்ளர் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் எப்போவுமே குடிக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா இன்க்ரீடியன்ஸும் அதிலேயே ஆட் பண்ணிக்கோங்க. 10 மிளகு, 5 கிராம்பு, அப்புறம் உப்பும் பார்த்திங்கன்னா இதுலேயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5-6 கல்லுப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, போதுமானது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் ஓமவல்லி தலை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓமவல்லி தலை வந்து பார்த்திங்கன்னா 5-6 தலை ஆட் பண்ணுறது இல்லாமல் அதை முழுசாக போடுறதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சம் உடச்சி போட்டுக்கோங்க. நான் வந்து முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வந்து 2 இல்லை 3 நீங்கள் கட் பண்ணி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது மாதிரி நீங்கள் ஆட் பண்ணுறப்போ நல்லா சார் வந்து அதில் வந்து நல்லா இறங்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி வந்து சேர்த்திக்கோங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸும் இதிலே போட்டு நம்ம இப்போ அடுப்பில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா கொதிக்க விடணும். கலர் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. இது கொதித்து வரப்போ ஒரு லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் வந்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா சுண்டி ஒரு டம்ளர் தண்ணி விடுறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்துட்டு 1/2 டம்ளராக மாறணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கணும். பாருங்கள் கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. இன்னும் லைட் ப்ரௌன் கலரில் வரும். அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இலையெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா வெந்துருச்சு. இதோட சாரெல்லாம் அதில் இறங்கிடும். அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிங்கன்னா போதுமானது. அது வரைக்கும் நல்லா நீங்கள் கொதிக்க விடணும். பார்த்திங்கன்னா கிராம்போட சாறு, மிளகோட சாறு எல்லாமே இதில் இறங்கும். இப்போ பாருங்கள் நல்லா தண்ணி சுண்டி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்துட்டு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லாவே ஆறிடுச்சு. இதை நான் வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். நம்ம வடிகட்டுறப்போ பார்த்திங்க அப்படின்னா 1 டம்ளர் அளவு வந்துட்டு 1/2 டம்ளராக மாறணும். அதான் கரெக்டான பதம். அதே மாதிரி கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லோ கலரில் இருந்து லைட் ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிடும். அதுதான் கரெக்டான பதம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இதில் வரக்கூடிய இலை இருக்குது இல்லையா, சக்கை. இந்த சக்கையை வந்துட்டு சின்ன குழந்தைங்களுக்கு 1 வயசு 2 வயசு குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிக்கிச்சுன்னா நெஞ்சிலலாம் வந்து நல்லா தடவி விடுவாங்க. எங்கள் பாட்டி தாத்தா இருக்கட்டும், எங்கள் அம்மா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சளி பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சக்கையெல்லாம் வந்துட்டு நெஞ்சில் வந்து தடவி விட்டு இந்த சாரை வந்துட்டு ஒரு சங்களவுக்கு ஊற்றி விட்டுருவாங்க. கை குழந்தைங்களா இருந்தால் ஒரு 6 மாத குழந்தைங்களா இருந்தாங்கன்னா 1/4 சங்கில் இருந்து 1/2 சங்களவுக்கு ஊற்றி விடுவாங்க. இதே 1 வயசு குழந்தைங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா 1 சங்களவுக்கு இந்த மாதிரி ஊற்றி விடுவாங்க. ஒரு 4 வயசு குழந்தை 5 வயசு குழந்தைன்னா 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றுவாங்க. இதே பெரியவங்களாக இருந்தால் நம்ம 1/2 டம்ளர் அளவுக்கு நம்ம தாராளமாக குடிக்கலாம். இது குடிக்கிறனால எந்த சைட் எஃபெக்ட்ஸுமே வராது. அதே சமயம் காலையில் நைட்டுன்னு சொல்லிட்டு 3 நாள் தொடர்ச்சியாக எடுத்துக்கிறப்போ சின்ன குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா மோஷன் வழியாக அவங்களோட கோல்டெல்லாம் கிளியர் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Chellakutty Home சேனலை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய்.